வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பை பார்ப்போம். பினாங்கு இந்து அறப்பணி வாரியம் கூட்டரசு அரசாங்கத்தின் ஒரு அமைச்சு அல்லது ஒரு துறையின் கீழ் கணக்கறிக்கை பரிசோதனை மற்றும் அது தொடர்பான அறிக்கையை நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிப்பதற்கு வைக்கப்பட்டிருப்பது வழக்கமான ஒன்றுதான். பொதுவாகவே சுதந்திரம் அடைந்தது பின்னர் கணக்கறிக்கை பரிசோதனைக்காக ஒரு அமைச்சின் கீழ் பினாங்கு இந்து அறப்பணி வாரியம் இருப்பது புதிய விவகாரம் அல்ல என பினாங்கு முன்னாள் துணை முதல்வர் பேராசிரியர் டாக்டர் ராமசாமி தெரிவித்திருக்கிறார். தாம் துணை முதல்வராக இருந்தபோது கூட கணக்கறிக்கை பரிசோதனைக்காக பினாங்கு இந்து அறப்பணி வாரியம் மனிதவள அமைச்சின் கீழ் இருந்து வந்துள்ளது. இது ஒரு நிர்வாக நடைமுறைக்கான ஏற்பாடு. மற்றபடி பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்தின் நிர்வாக அதிகார பணிகள் அனைத்தும் பினாங்கு அரசாங்கத்தின் பார்வையில் தான் இருக்கும். எனவே தற்போது பினாங்கு இந்து அறப்பணி வாரியம் ஒற்றுமைத்துறை அமைச்சின் கீழ் வைக்கப்பட்டது வரவேற்கப்பட வேண்டிய விவகாரம் என சொல்வதற்கு ஒன்றுமில்லை. பல ஆண்டுகளாக பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்தில் ஆணையராக இருந்து வரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான RSN ராயருக்கு இது நிச்சயம் தெரிந்திருக்கும் என்றும் ராமசாமி இன்று வணக்கம் மலேசியாவிடம் தெரிவித்தார். அதே சமயத்தில் அதன் நிர்வாக அதிகாரம் ஒற்றுமை அமைச்சின் கீழ் வந்துவிட்டது என புரிதல் கொள்ள வேண்டியதுமில்லை. பினாங்கு இந்து அறப்பணி வாரியம் முழுக்க அதற்கான சட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட அமைப்பாகும். ஆனால் மித்ரா என்பது இந்தியர்களின் சமூக பொருளாதார மேம்பாட்டுக்காக அமைக்கப்பட்ட சிறப்பு பிரிவு. எனவே மித்ராவுடன் பினாங்கு இந்து அறப்பணி வாரியமும் ஒற்றுமைத்துறை அமைச்சின் கீழ் வைக்கப்பட்டு விட்டது என்ற தவறான புரிதல் தேவையற்றது என ராமசாமி கூறினார். பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்தின் நிர்வாக அதிகாரம் அனைத்தும் பினாங்கு மாநில அரசாங்கத்தின் கீழ் செயல்படும். அதில் மாற்று கருத்து எதுவும் கிடையாது. எனவே ஒற்றுமைத்துறை அமைச்சின் கீழ் பினாங்கு அறப்பணி வாரியம் வைக்கப்பட்டதை வரவேற்கிறேன் என யாரும் சொல்வதற்கு எந்த ஒரு காரணமும் இல்லை. இந்த வேளையில் சிறப்பு குழு என்ற அடிப்படையில் இயங்கி வரும் மித்ரா இந்தியர்களின் சமூக பொருளாதார மேம்பாட்டில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் என்பதுதான் இந்தியர்களின் எதிர்பார்ப்பு என டாக்டர் ராமசாமி கூறினார். ஜோஹோரில் வெள்ளம் ஏற்பட்டிருந்த போதிலும் திங்கள் தொடங்கி மார்ச் 7ஆம் தேதி வரை நடைபெறும் SPM தேர்வு திட்டமிட்டபடி நடைபெறும் என கல்வி அமைச்சர் ஃபட்லினா சீடேக் தெரிவித்திருக்கிறார். ஏற்கனவே திட்டமிட்ட தேதிகளில் SPM தேர்வு நடைபெறும் என PKR மகளிர் பிரிவு ஏற்பாட்டிலான கிழக்கு கரை வெள்ள உதவி திட்டத்தை தொடக்கி வைத்த பின் செய்தியாளர்களிடம் அவர் கூறினார். வெள்ளத்தின் போதும் வெள்ளத்திற்கு பிறகான ஆயத்த நடவடிக்கையில் SPM மாணவர்கள் எவரும் பாதிக்கப்படாமல் இருப்பதை உறுதிப்படுத்துவதற்கு மலேசிய தேர்வு வாரியம் மற்றும் மாநில கல்வித்துறைகளுடன் அமைச்சு இணைந்து பணியாற்றும் என ஃபட்லினா சீடேக் கூறினார். வெள்ளத்தின் போது SPM தேர்வு எழுதும் மாணவர்களை நாங்கள் நிர்வகித்துள்ளோம். வெள்ளத்தினால் தேர்வு எழுதும் இடத்திற்கு அவர்கள் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டாலும் அவர்களை அங்கு கொண்டு சேர்ப்பதில் இதர அரசாங்க நிறுவனங்களின் உதவிகளையும் ஆதரவையும் நாங்கள் பெற முடியும் என அவர் தெரிவித்தார். நாடு முழுவதிலும் உள்ள 3340 தேர்வு மையங்களில் 2023ஆம் ஆண்டுக்கான SPM தேர்வை 3,95,870 மாணவர்கள் எழுதவிருக்கின்றனர். SPM வாய்மொழி சோதனை திங்கள் முதல் நடைபெறவிருக்கும் வேளையில் ஜனவரி 30ஆம் தேதி முதல் எழுத்துப்பூர்வமான தேர்வு நடைபெறும். டிசம்பர் 5ஆம் தேதி முதல் 7ஆம் தேதி வரை அறிவியல் செயல்முறை தேர்வு நடைபெறும். அலுவலகத்தில் மது அருந்துவதாகவும் பன்றி இறைச்சி உட்கொள்வதாகவும் வாட்ஸ்அப் மூலம் பரப்பப்பட்டு வரும் குற்றச்சாட்டுக்கு 2 வாரங்களில் முன்வருமாறு அனாமதேய விமர்சகர் ஒருவருக்கு சுற்றுலா, கலை மற்றும் கலாச்சார அமைச்சர் தியோங் கிங் சவால் விடுத்துள்ளார். தமக்கு எதிராக குற்றம் சாட்டுபவர் கண்ணியமான மற்றும் மேலான முறையில் பிரச்சனையை விவாதிக்க விரும்பவில்லை என்றால் சட்ட நடவடிக்கை எடுப்பது குறித்து தயங்க போவதில்லை என அவர் தெரிவித்தார். என் மீதான குற்றச்சாட்டு உண்மை என்றால் குறை கூறும் சம்பந்தப்பட்ட நபர் ஏன் பகிரங்கமாக வெளியில் வரக்கூடாது என அந்த நபருக்கு சவால் விட்ட அறிக்கையில் தியோங் கிங் தெரிவித்தார். அடிப்படையற்ற குற்றச்சாட்டுக்களை தாம் வழக்கமாக புறக்கணிப்பதாகவும், ஆனால் இந்த தவறான செய்தியின் உள்ளடக்கம் இன உணர்வுடன் என வெறுப்பை தூண்டும் தெளிவான முயற்சியுடன் இருப்பதாகவும் அமைச்சர் மேலும் கூறினார். குற்றம் சாட்டியவர் சுகாதார அமைச்சின் மூத்த நபராக இருப்பதாக அவர் கூறினார். பன்றி இறைச்சி மற்றும் மதுபானங்களை உட்கொண்ட பின்னர் எஞ்சியவற்றை அழிக்க முஸ்லிம் ஊழியர்களுக்கு அமைச்சர் உத்தரவிட்டதாக அடையாளம் கூறிக்கொள்ளாத நபர் வெளியிட்ட வாட்ஸ்அப் தகவல்களையும் அவர் மறுத்தார்.
உண்மையை சொல்வதாக இருந்தால் தமது அலுவலகத்திற்கு இதுவரை துப்புரவு பணியாளர்கள் நியமிக்கப்படவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். பெரும்பாலான நேரங்களில் பாத்திரங்களை உபயோகித்தவர்கள்தான் அதனை சுத்தம் செய்கின்றனர் என்றும் அவர் கூறினார். திரும்பி வந்துவிடுங்கள் என மாணவர்களின் அன்பான இதயபூர்வமான கடிதங்களை பெற்றதால் மாணவர்களால் கிட்டு மாமா என்று அன்புடன் அழைக்கப்படும் 50 வயது பாதுகாவலர் கிட்டு மீண்டும் ஈப்போ பண்டார்பாரு புத்ரா தேசிய பள்ளியிலேயே பாதுகாவலர் பணிக்கு திரும்பியுள்ளார். புதிய பணியிடத்திற்கு செல்லவிருந்த கிட்டு புத்தாண்டு ஜனவரி 1ஆம் தேதி பள்ளி திறக்கப்பட்ட போது தம் மீது அளவு கடந்த அன்பை வைத்திருக்கும் மாணவர்களின் மிகுந்த சந்தோஷமான முகங்களை பார்த்தபோது மகிழ்ச்சியடைந்ததாக கூறியிருக்கின்றார். வேறு வட்டாரத்திற்கு வீடு மாறி செல்வதால் தாம் வேறு பள்ளியில் பணிபுரியவிருப்பதாக கிட்டு இதற்கு முன் கூறியிருந்தார். பழையபடி பண்டார்பாரு புத்ரா தேசிய பள்ளிக்கு வேலைக்கு செல்லும்படி தன் மகன் கூட தம்மிடம் கேட்டுக்கொண்டதாகவும் அந்த பள்ளியைச் சேர்ந்த மாணவர்களும் மாமா போக வேண்டாம், இந்த பள்ளியிலேயே வேலை செய்யுங்கள் என்றெல்லாம் கடிதம் எழுதியிருந்ததாக கூறிய கிட்டு அந்த கடிதங்களை படிக்கும்போது என் கண்களில் கண்ணீர் வடிந்துவிடும் என தெரிவித்துள்ளார். அன்பு அழைப்புகளை மறுக்க முடியாமல் தான் திரும்பவும் பழைய பள்ளியிலேயே பாதுகாவலர் வேலையை தொடர முடிவெடுத்ததாக கூறியிருக்கின்றார் கிட்டு. பண்டார்பாரு புத்ரா தேசிய பள்ளியில் பெரும்பாலான மலாய் மாணவர்களின் அன்பான உறவை பேணுவதில் கிட்டுவுக்கு கலாச்சார வேறுபாடுகள் ஒரு தடையாக இருந்ததில்லை. பண்டார்பாரு புத்ரா தேசிய பள்ளியில் செய்யப்பட்ட பிரியாவிடை விருந்தில் மாணவர்கள் கிட்டுவை கட்டிப்பிடித்து பிரியாவிடை கொடுத்த காணொளி அண்மையில் வைரலாகியிருந்தது குறிப்பிடத்தக்கது. காரின் பின் இருக்கை பகுதியில் மறைந்து கொண்டு ஸ்லாங்கூர் மந்திரி பசாரின் அதிகாரப்பூர்வ வீட்டிற்குள் நுழைய முயன்ற ஆடவர் ஒருவர் கைது செய்யப்பட்டதை போலீசார் உறுதிப்படுத்தியுள்ளனர். எனினும் இது குறித்து மேல் விவரங்கள் எதனையும் ஷா ஆலம் போலீஸ் தலைவர் இக்பால் இப்ராஹிம் தெரிவிக்கவில்லை. ஸ்லாங்கூர் ஷா ஆலாமில் உள்ள மந்திரி பசாரின் இல்லத்தில் அத்துமீறி உள்ளே நுழைய முயன்றதன் தொடர்பில் நிருபர் ஒருவர் பிடிபட்டதாக எக்ஸ் தளத்தில் பதிவிடப்பட்ட அறிக்கை மற்றும் காணொளியில் தெரிவிக்கப்பட்டது. அவ்வீட்டில் நுழைய முயன்ற ஒரு காரின் பின் இருக்கையில் ஒளிந்து கொண்டு உள்ளே நுழைய முயன்ற ஹராக்கா டெய்லியின் நிருபர் என சந்தேகிக்கப்படும் ஆடவர் ஒருவர் தொடர்பாக மந்திரி பசார் இல்லத்தின் மேலாளர் மூசாஜின் போலீசில் புகார் செய்துள்ளார். இதற்கு முன் அந்த சந்தேக நபர் அவ்வீட்டிற்குள் நுழைவதற்கு அனுமதி மறுக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டது. சட்டிச்சோறு, திருவிழா சாப்பாடு, ரொட்டி சனை, ஆட்டுக்கறி என விதவிதமான உணவுகளை ருசிக்க வேண்டுமா? வாருங்கள். புத்தாண்டு முதல் தேதியிலிருந்து நடத்தப்பட்ட 9 சோதனைகளில் வனவிலங்கு குற்றப்பிரிவு மற்றும் சிறப்பு விசாரணை உளவு பிரிவு 15 நபர்களை கைது செய்ததோடு குறைந்தது 22 லட்சம் ரிங்கிட் மதிப்புள்ள பல்வேறு பொருட்களை கைப்பற்றியுள்ளது. வனவிலங்கு கடத்தல், போலி மருந்துகள் மற்றும் உதவித்தொகையால் வழங்கப்படும் டீசல் முறைகேடு ஆகியவற்றுக்கு எதிரான அமலாக்க நடவடிக்கைகளில் தாங்கள் ஈடுபட்டதாக புக்கிட் அமான் உள்நாட்டு பாதுகாப்பு மற்றும் பொது ஒழுங்கு இயக்குநர் டத்துஸ்ரீ அசானி கசாலி தெரிவித்தார். குற்றச்செயல்களை கட்டுப்படுத்த அதிகாரிகளுக்கு தகவல்களை சேர்ப்பதில் பொதுமக்களின் ஒத்துழைப்பு மிகவும் ஊக்குவிக்கப்படுகிறது என்று அசானி கூறினார். வனவிலங்கு குற்றப்பிரிவு மற்றும் சிறப்பு விசாரணை உளவு பிரிவு ஒருங்கிணைந்த நடவடிக்கையின் மூலம் குற்றச்செயல்களை துடைத்தொழிப்பதில் உறுதி பூண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். நெக்ரி செம்பிலான் மந்தினில் போலி இருமல் மருந்து தயாரித்த தொழிற்சாலையில் உள்நாட்டு வாணிக மற்றும் வாழ்க்கை செலவின அமைச்சின் அதிகாரிகள் அதிரடி சோதனை நடத்தியதோடு அந்த நிறுவனத்தின் செயல்பாட்டிற்கு பொறுப்பாக இருந்த 38 வயது பெண் ஒருவரையும் கைது செய்துள்ளனர். ஒருங்கிணைந்த அந்த நடவடிக்கையில் தயாரிக்கப்பட்டு பொட்டலமிடப்பட்ட 10,000 போத்தல் இருமல் மருந்து, இயந்திரத்தில் இருந்ததாக நம்பப்படும் 900 லிட்டர் இருமல் மருந்து, அந்த போலி இருமல் மருந்து தயாரிப்பதற்கு பயன்படுத்தப்பட்ட பல்வேறு சாதனங்கள் மற்றும் வாகனமும் பறிமுதல் செய்யப்பட்டதாக அமலாக்க பிரிவின் தலைமை இயக்குநர் அஸ்மான் அடாம் தெரிவித்தார். 2,36,516 ரிங்கிட் மதிப்புடைய அந்த சாதனங்களுடன் வர்த்தகம் தொடர்பாக இதர ஆவணங்களும் அந்த தொழிற்சாலையிலிருந்து பறிமுதல் செய்யப்பட்டதாக நேற்றிரவு வெளியிடப்பட்ட அறிக்கை ஒன்றில் அஸ்மான் குறிப்பிட்டார்.
புத்ராஜயாவிலுள்ள உள்நாட்டு வர்த்தக வாழ்க்கை செலவின அமைச்சின் அமலாக்க பிரிவின் குழுவினர், சுகாதார அமைச்சு, உள்நாட்டு வருமான வரி வாரியம் மற்றும் தேசிய நிதி குற்றத்தடுப்பு மையம் ஆகியவற்றின் அதிகாரிகளுடைய ஒத்துழைப்போடு அந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. அந்த தொழிற்சாலைக்கு எதிராக 3 மாதத்திற்கு முன்னதாகவே தகவல் கிடைக்கப்பெற்றதோடு தொழில்துறைக்கான 2 கட்டிடம் அல்லது தொழில் மைய பகுதியிலுள்ள தொழிற்சாலை போலி இருமல் மருந்தை தயாரித்து வந்துள்ளதாகவும் 26 லட்சம் ரிங்கிட் மதிப்புள்ள இருமல் மருந்து அங்கு பறிமுதல் செய்யப்பட்டதாகவும் அஸ்மான் தெரிவித்தார். அதோடு அந்த நிறுவனத்திற்கு சொந்தமான 10.68 மில்லியன் ரிங்கிட் சம்பந்தப்பட்ட 56 வங்கி கணக்குகளும் முடக்கப்பட்டுள்ளன. பொதுவாகவே வீட்டில் வளர்க்கும் செல்லப்பிராணிகள் பயங்கரமாக சேட்டை செய்வது வழக்கம். ஒரு சில நேரங்கள் அது செய்யும் சேட்டைகள் ரசிக்கும்படி இருந்தாலும் சில சமயங்களில் உரிமையாளர்களை அதிர்ச்சியடைய செய்யும் வகையில் ஏதாவது செய்வதும் உண்டு. அந்த வகையில் $4000 அதாவது 18,000 ரிங்கிட்டிற்கு மேற்பட்ட பணத்தை நாய் ஒன்று விழுங்கி அதன் உரிமையாளரை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. கிளைட்டன் மற்றும் கேரி லா இருவரும் செசில் என்ற 7 வயது நாயை வளர்த்து வருகின்றனர். இதனிடையே அந்த செல்ல நாய் அவர்களின் 18,000 ரிங்கிட்டிற்கும் மேற்பட்ட பணத்தை விழுங்கியுள்ளது. இது தெரியாமல் அவர்களும் பதற்றத்துடன் பணத்தை தேடியுள்ளனர். இந்நிலையில் சில நிமிடங்களில் அந்த நாய் விழுங்கிய பணத்தை வாந்தி எடுக்க தொடங்கியுள்ளது. அப்போது நாய் வாயிலிருந்து வெளிவந்த பண நோட்டுகளை பார்த்து அதன் உரிமையாளர் அதிர்ச்சி அடைந்துள்ளார். வெளியே எடுக்கப்பட்ட நோட்டுகளை சுத்தம் செய்து அதன் உரிமையாளர் வங்கியில் புதுப்பித்துக் கொண்டுள்ளார். இருப்பினும் $450 அதாவது 2,000 ரிங்கிட்டுக்கும் மேற்பட்ட பணம் வெளியே எடுக்க முடியவில்லை எனவும் தனது வாழ்க்கையில் இப்படி நிகழ்வது இதுவே முதல் முறை எனவும் உரிமையாளர் வேதனையுடன் தெரிவித்துள்ளார். மேலும் பல ஆன்மீக செய்திகளுக்கு வணக்கம் மலேசியாவுடன் இணைந்திருங்கள். எங்கும் எப்போதும் வணக்கம் மலேசியா. நான் மகேந்திரன் அறிவொளி.